அதுக்கு பொருளாக தானே சரியா வழிபடுத்தி நெருப்படுத்தி கரெக்ட் கோல் ஏவேட்டு விடல் தப்பிச்சேஸ்தே மணல் சாதி மணல் கூட சாதிச்சேதாக்கி ஒரு லேது அது ஏமோ தெரியல ஒரு 20 ஏழு மட்டும் நீ வீழ்ச்சி ஆரம்பம் ஏன்னா 20 ஏழு இப்போ 25 வருஷம் ஆபத்தைன நிலைமையில தான் நம்ம போய்க்க முடியும் இது என்ன கோபத்தில் சரி இருக்கா இப்போ 17 தான் தானா அதுதான் எனக்கு அந்த ரூபோட மனம் ஓட்டிக்கு போதும் பெத்த கொப்பத்தனம் போய் ராஜுலுட்டனே பேர் போய் கம்ம கம்ம துரலுட்டனே பேர் போய் சாதாரணமா ஏதோ அவனை கூப்பிடுறான் அது வரை செய்யலான்னு தப்ப போய் போத்தும் கதா ஆனா மன காலால் அது நடிச்ச மன கவமரியாது தானே வீழ்ச்சி சமநிலை மட்டமையின சமமட்டான வீழ்ச்சி கிந்த போயின நிலைமை மன காலால நடவால அதுந்த பெத்த அவமானம் தீனி கண்ணி மனம் உடவ கூடாதுன்னு கோசம் தான் சில திட்டாலு எடுத்துக்கிட்டுனா தானி மனம் எட்ட செய்ய போயாமட்டு మన పేరెంటల్ గుళ్ళు ఉండే కదా ఆ పెద్ద పెద్ద పేరెంటల్ గుళ్ళలో మాడిగట్టి పడే రంగం గుడి ముసున్నార్ గుడి దుక్కిన్నార్ ముసున్నార్ గుడి అనక మన గురుజిల్లార్ గుడి కాకల్లార్ గుడి నీర్కొండార్ గుడి ఇట్ట పెద్ద పెద్ద గుళ్ళు ఉప్పలార్ గుడి ఇట్ట గుడి తలవర్లు కూడా పోయి నేను మాట్లాడితే ఇట్ట ఒకటి సయ్యాలి నాటం చెప్పి సమ్మతం చెప్పుండారు దానికింట ఇప్పుడు అడుతూ వచ్చే ఈ నెలలో డిసెంబర్ లో మన కింట ఒక అసోసియేషన్ ఫామ్ చేసి మనం ఏం చెయ్యబోయాము అంటేనా ఒక ముళ్ళు వడిమ వచ్చేసారు ఎప్పుడు మీకు తెలవంది లేదు తేయిబెరయుడే క్లైమాక్స్ అమావాస లేదన్నా அடுத்து பௌர்ணமி தானே அடுத்து 15 நாள் பௌர்ணமி தானே பௌர்ணமி நோக்கி மனம் போய்க்கொண்டா கம்ம குலானிக்கு பௌர்ணமி வழிபாட்டுக்கு நின்ற தொடர்பு உண்டாது அதே மாதிரிகா மன கந்தரிக்கமான பௌர்ணமி மாதிரிகா முழு நிலாவுகா நிரந்தரம் உண்டாது மன வாழ்க்கை தானிக்கு மனம் ஏன் செய்யலாண்ட வீரன்னு பெத்தலு உண்டாரு என்னோ வருஷம் வேணுகா தேவிக்கு சேவ சேசி கம்மரிக்கானிக்கு சேவ சேசி எந்திரிக்கு சதுவுக்கு உதவி சேசி எத்தனோ வீரன்னு சேசுட்டு சாதிச்சுட்டு ఇంకా ఇది వరకు చేసింది పెద్దది కదన్నా ఇంకా మేట చేయాల్సి ఉంటుంది అరివు పూర్వంగా ఒక ఒడుకు రీతికి మన బిడ్డలకు మనం ఇంకా నింట చెప్పాల్సి ఉంటుంది దాని అన్ని చెప్పేదానికి దాన్ని కమ్మవారి కల్చర్ల కాడికి ఆరంభించున్నాము దీంట్లో ఓరోరు దీన్ని సరిగ్గా ఇంకా పురుచుకోవాలంట అనే కవలనకుంటా ఆయన ఓరో ఫోన్ చేసి ఏమడిగారంటే బిడ్డల కోసం చెప్పారు బిడ్డల కోసం మీరు ఏం చెప్పారు ఓటీనే లేదా యూట్యూబ్ లో అడిగారు ఆ యూట్యూబ్ లో వాళ్ళు సరిగ్గా ఇంకా చూడలేదని నాకు మనసుకు పడి వాళ్ళు ఏం కావాలి ఎందుకంటే అనేటప్పుడు ఏడ ఏది ట్రస్ట్ ఉండదు ఆ ట్రస్ట్ మూలంగా ఓరు ఎప్పుడు ఏ బిడ్డకు రూపాయి సగం హెల్ప్ చేస్తారంటే అడిగారు ఆ ఇళ్ళకు ఇంకా మన పెద్దది కాల అది మనది ఏ తొలగిలో బిడ్డలు బిడ్డలు పెద్దది వచ్చినాలు మనం ఉదయం చేసిన గుళ్ళు తయారు ఉండదు కమ్మవారి కల్చర్ అకాడమీని పొరి వరకు నేను మన జనాలకు మన సొంతంగా చెప్పేది ఏమిటంటే యూపీఎస్సీకి మనం నిండా మొయిట్ చేసాము యూపీఎస్సీకి మన బిడ్డలు రావాలంటే మన నోకం ఉండదు ఒక ఇంజనీర్ వస్తే ఒక కుటుంబంతో బాగుండు ఒక డాక్టర్ వస్తే ఆ కుటుంబం బాగుండు అమెరికా జాబ్ ఒక బిడ్డ సిక్తే ఆ కుటుంబం బాగుండు అయితే ఒక ఐఏఎస్ ఒక ఐపీఎస్ ఒక ఉయర్ద అరసాంగ పదవి అధికారతుడం కూడి అరసాంగ పదవి వస్తే మొత్త సమూహానికి మదిపు మర్యాద అన్నీ ఒక అమ్మాల బిడ్డ ఒక మావటల కలెక్టర్ ఉండేటప్పుడు న్యాయమైన కోరికను మనం నెరవేర్చచ్చు కదా ఒక పోలీస్ ఆఫీసర్ ఒక ఎస్పి ఒక డిస్టిక్ లో ఉంటే ఒక అమ్మ బిడ్డ ఉంటే ఒకటే ఆడపడుతాం ఉంటే ఒక న్యాయమైన కోరిక కూడా ఉదయం చేస్తారు కదా మనకు ఉంటే అరసీల ఆపత్తి ఉంచి మనం బయట కొనిపించేదానికి అధికార పదవి కావాలి ఇంకా మాట మన ఎమ్మెల్యే అవునో ఎంపీకి నావు మినిస్టర్కి నావు చేయడానికి అయిన వాయిపు మాక్సిమం లేదు లేదు అటుండే మనం ఏం చేయాలి వాళ్ళకే అధికారికి ఉండే మరొక పెద్ద అధికారికి వచ్చేస్తే అటు ఒక నేంట నెడియ పార్వతోడు కానీ మనం చేయబడుతున్నాము దానికైనా ఆదరవు అనుసరణ అన్నిటికీ పైకి వేణుగాదేవి అనుగ్రహం కావాలా అందరికీ మన సొందాలకు అందరికీనే ఉండు అందరూ వచ్చి కులదేవుళ్ళు వచ్చి మొక్కి అన్ని చేస్తే అన్ని బాగుంటుంది ఈ పదివుల మూలం మన బిడ్డలు మన సొంతకాలకు ఏం చెప్పానంటే ఇదేదో ఈ యూట్యూబ్ ఛానల్ ఈ వాట్సాప్ గ్రూప్ అన్ని చదివేదానికో ఓ తని మనిషిని ముందలి పడితేనికో కాదు మొత్తం కమ్మరికానికేనా కమ్మరికాలలో బిడ్డలుదాన్ మన గురికోడు ఆ బిడ్డలుదాన్ మన ముఖ్యం ఆ బిడ్డలు ఉంటే ఇప్పుడు నేను బిడ్డలు ఉండే ఉండదు ఎదురుగాలలో మనం మారు కాబోయి ఆ సమూహంలో ప్రతినిధి కొండిపోయారు ఇప్పుడు మన పెద్దాళ్ళని ఆ కాలం చెప్పినారంటే పిఎస్జి జీవీజీ జిఆర్జీ అన్ని చెప్పినారు మన వయ్యంబాళ వ్యవసాయ సంఘతులు నారాయణ సాగర్ నాయుడు జిడి నాయుడు అలా ఎంతనో ఉండేరే మన వెంకటేశ్వర నాయుడు మణినాయుడు మణినాయుడు అని మరొకటి నాన్న విద్యాసాగర్ నాయుడు ఉడల్పాటు నీళ్ళు గుణించింది అతను
திருமூர்த்திமில்ல. அதே மாதிரி கோயில்பட்டியில தீட்டு, சாத்தூர் சிவகாசி விருதுநகர் விளாத்திக்குளம் ஆ பகுதியில தீட்டு விட்டு கல்வி கேட்டு அந்த பாட்டுபடி அந்த சேர்ந்து எஸ்ஆர் நாயுடு. எஸ்ஆர் நாயுடு மட்டும் இல்ல, தென் மாவட்டங்கள் இன்காட்டினே தான் உண்மையாவும் தொழில்துறையில முன்னேறி வச்சுட்டா தொழில்துறைக்கு ஆதாரம் கொண்டு கல்வி லாபம் போயிருக்கும். எஸ்ஆர் நாயுடு அன்னி காலேஜு கட்டேன், எஸ்ஆர் நாயுடு மரவனே முடிச்சது, மழை நினைவுபடுத்திய விதங்க மனம் அன்னி செய்யாத. இங்கே இங்கே கூட ஒரு ஐடியா உண்டாயினா மனது காகதீய பேரரசு கம்பரிக்கானுடைய மூலம் கம்மான்னுட்டு மன செப்பினோம் எண்ணி தலைமுறை ஆயினோம் மனக்கு தெலவுது யாபை தலைமுறைனோ நூறு தலைமுறைனோ கம்மா அப்படின்ட்டு அடையாளம் வச்சுட்டு ஏடாண்ட ஆன்மீக ரீதி என்ன கதை செப்பார் ரேணுகா தேவி கம்மல் வேண்டி மன வசதி விட்டு சந்தோஷம் தான். அயிட்டே ஆ கம்பரிக்கவும் கருகிந்து ஏடாண்ட காகதீய பேரரசு வாரங்கல் ஒருகண்டி பட்டணம் தான் மனதி முக்கியமான கேந்திரம். ஒருகண்டி பட்டணம் நோட்டி மனதி ஒரிசா தாங்க மன கம்ம சாம்ராஜ்யம் உண்டுட்டாங்க. அது நாலடி அட்டனே விஜயநகர பேரரசுக்கு மாதிரி அந்த ஹரிகர புக்கர் வச்சு அட்டனே வச்சு நாட்டில் சில நூற்றாண்டுல ஒரு 500,000 வருஷம்ல பெத்த பெத்த அடையாளம் விசுவிச்சு நல்குண்டாருனா விஜயநகர பேரரசுல கிருஷ்ணதேவராயர் அவங்க தானிக்கு முதல் கணபதி தேவா, கணபதி தேவா கூத்துரு பிரதாப மன ருத்ரமாதேவி, ருத்ரமாதேவி பிரதாப ருத்ர தேவா, ஹரிஹர புக்கர், ஸ்ரீ சாந்தினி தேவி, இ நலுகிரு உண்டாருனா இ நலுகிரு பேகின்னு பேர்ல அவார்டு ஏறமாறக்காம மன சமூகம்ல ஹரிஹர புக்கர் அவார்டுன்னு சாந்தினி தேவி அவார்டுன்னு ருத்ரமா தேவி அவார்டுன்னு பசிப்பட்டு அதாவது டீனேஜருடைய வாழ்க்கை இளம் தொழில் இது பேர்ல கணபதி தேவா அவார்டோ இல்லை விஜயநகரம் அவார்டு, விஜயநகரம் அவார்டுன்னு கிருஷ்ணதேவராயர் அவார்டுன்னு பெத்த ஆளுக்கு ரிட்டையர்ட் ஆயின ஆளுக்கு அட்ட ஒரு 5 அவார்டு மனம் டிக்ளேர் செய்யணும்னா அப்படிதான் மனலோக ஈ சமச்சரம் ஹரிஹர புக்கார் அவார்டு வரைக்கும் சிக்க, கிருஷ்ணதேவராயர் அவார்டு வரைக்கும் இச்சினாரு, மன ருத்ரமாதேவி அவார்டு வருதிச்சினாரு, சாந்தினி தேவி அவார்டு வருதிச்சினாரு அட்டன்ட்ட மனம் தெரிஞ்சுக்க முடியுது. அது கௌரவம் மனக்கு அன்னி சரினா வீழனி ராஜவம்சங்கள் வச்சினாலுதான் சாந்தினி தேவினி காதினி சாந்தினி தேவி ஓருட்டு அடித்தே கார்பரேட் லெவல்ல விவசாயம் செய்ய விட்டா கார்பரேட் லெவல்ல ஒரு கார்பரேட் இண்டஸ்ட்ரி விட்டு வச்சு எதுக்காக செய்யச்சு ஆ காலமே 1000 மடங்கள் வெட்டி பண்றதுன்னு விட்டா சாந்தினி தேவி 1000 மடங்கள் விட்டு 2,000 கோட்லு கவலை கதா, 2,000 கோட்லு கவலை 2,000 கோட்லு கட்டியதானி காடி குடுத்தி நீர் பண்ட பயிர் மேப்பு பெட்டி கட்டியதானி மனுஷி ஆ துண்ணின் சேனல் உண்மை வச்சு பண்ட பயிர் எந்த வச்சுட்டு அட்ட ஒரு பெத்த அடையாளம் தான் சாந்தினி தேவி. ஆ சாந்தினி தேவி பேருக்குன்னு மனம் கபாடியாக இட்ட பெத்த பெத்த திட்டாலே விட்டுண்டாவனா சரி இத்திட்டாலே மஞ்சி பத்தங்க நடமுறைக்கு வச்சு மனம் வந்து சாதிச்சாலே ஈ நில கடைசி லோகல் அது ஜனவரி டிசம்பர் ஃபர்ஸ்ட் ஆ எண்டுல டிசம்பர் நல்ல லோக ஒரு டேட் குறிச்சு மன குடி பெத்தல பேரண்டா பெத்தல அன்னி பெருசுண்டாவும் மன அன்னி ஒட்டு கூப்பிண்டி ஒரு தலைமையின் தேர்ந்தெடுத்து இது மட்டுக்குனே நோக்கங்க மனக்கு ஒரு தலைவர் வாழ்க்கைன்ற கோஷம் லேது மன தலைவர் ஒருட்டே மன விடலதா மன கோஷம் ஏமிட்டு மன குழந்தைகள் வாழ்கதா. இங்கே ஒரு செப்பேன்னா சிறுமியர் அனைவரும் தேவியின் வடிவம், சிறுவர் அனைவரும் ராமனே, இதுதான் மன வேதம். தீனிக்கோசரம் தான் மன வந்துரு சரி பாட்டு பாடலாம் அப்படின்ற தான் மன நோக்கம் உண்டாது. தானிக்கு ரேணுகாதேவி அனுகிரகம் காவாலா மன பெத்தல பேரண்டாலுமே பக்கத்தோடு உண்டி மனக்கு ஈ காரியம் நடிப்பிச்சே தானிக்கு உதவிகரம் உண்டாலா. அடுத்து மன ஜனாருக்கு உன்னை வேண்டுகோள் செப்பேன் ஏமிட்டு ஒரு பௌர்ணமி பூஜை நடிச்சுட்டாது, கார்த்திகைனால பௌர்ணமி பூஜை நடிச்சுட்டாது, அன்னை குடிகாட விசேஷம் நடிச்சுட்டாது. ஆ குடியில நடிச்சிட விசேஷம் வீடியோ வடிவங்க மா கம்பண்டா மன கம்ம சங்கமம் யூடியூப் சேனல் கம்பண்டா தானி மன பப்ளிஷ் சேசே தயாரு உண்டாமோ அதே மாதிரிகா மன சமூகம் விடல் ஏதனா சாதனை செய்யும் எத்தனோ சாதனை செய்யாரு ஆ சாதனை இன்டளவு நெலிசி போய் இன்டளவு தகிரிக்கு கூட மன செப்பில்ல எந்தக்கு தெரியுமா போயிட்டு செப்பின் ஒத்துட்டு அட்டகாது மனலோக தெலவாலா. அப்படிதான் இங்கோ பிட்டுக்கு ஒரு ஆர்வம் வச்சு ஒரு பிட்ட ஒட்டி சாதனை சேஸ்தே மனம் ஆ பிட்டு தாண்டி சேசி தீட்டு சேசி ஆ பிட்ட கிளம்பி போயிட்டு வச்சு மன சேசிந்தானி மன செப்பி சூழக்கொண்டே உண்டிந்தான் நினைச்சுதான் மனக்கு ஒரு வீல் சேஞ்ச் நிலவரம் போயிட்டு அதாவதுனா மன பிடல ஒட்டி ஒரு விஷயம் ஏன் செப்பேன்ட்டு வாழ மனநிலை எட்டு உண்டாயினட்ட மான் மாதிரி உண்டாருனா மன பிடல்னா மானுடைய மனநிலை உண்டாருனா ஆ மானுடைய மனநிலை ஏங்கிட்டு கால் சூடு தப்ப மாதிரி உண்டாது நீள நீளங்க புள்ளல் மாதிரி உண்டு திணிச்சு ஏன் பிரயோஜனம் பண்ணுறது காலுன்னு அசிங்கம் தெரிஞ்சுனா கொம்பல் சூடு எந்த பாக லட்சணங்க கிளை கிளைக்கு பிரம்மாண்டம் உண்டாது அட்டு கொம்பல் நிமிஷம் மகிழ்ச்சி போட்டுனாட்டா
அது அசிங்கம் உண்டே கொம் கால் ஆபத்துக்கு பயன்படும். ஒரு சிங்கம் புலி துரத்தின்னு வச்சு கக்கர பறித்து தப்பிச்சு போயிடும், கால் தான் ஆகல. இது எதனா எக்கச்சக்கம் எதனா புதர்ல போய் சிக்கிட்டு ஆபத்தை போகும். துரத்தின்னு வச்ச சிங்கம் பெட்டி தினதுக்கு சௌரியம். அதான ஜெயம் செப்பது கொச்சான்ட்டு அழகு உண்டாதுன்னு எதனை கோசர் தானே மன விரும்பக்கூடாது. உதவி உண்டாதியா அட்டதான் மன தூடால. அதே மாதிரிதான் அழகுண்டு அனேது இலக்கணால் விட்டு அது அழகு பாகுண்டும் இலக்கணத்தோடு உண்டாங்க. இப்படி ராமாயணம் ஒரு சூஸ்தமா லங்கேஸ்வரன் சீதம்மனை தீர்த்துக்கு வச்சேசினாண்டு லட்சுமணன் ஒரு கோடு வேசேசி அன்ன காபத்துன்னு அண்ணன் அன்ன காபத்துட்டு தம்முட்டு நம்பல அயித்தே இயம லட்சுமணன் தொந்தரவு சேசி போய் சூடுன்ட்டு செப்பி செப்பக்கூடாத வார்த்தை கூட செப்பி செப்பி லட்சுமணன் போடிச்சே இதான் சமயம் அனேசி லங்கேஸ்வரன் கிட்ட வச்சு சீதம்மனு தூக்கியதே போயிட்டு சேசாண்டு அட்ட வச்சேனப்புடு லட்சுமணன் துரத்தாள் கதா ஆடு தாவுல தமிழ் ஒதுக்கூடி செய்யறதானிக்கு அபரிமிதமே நம்ம மான் வேஷம் ஆ மான் அட்டனே ஆட நடிச்சு போய் வச்சுக்கிட்டாது மான் வந்து சீதம் ஆசைப்படி ஆ மான் பெட்டிட்டு ராமர் நடிகை அப்படி ராமர் செப்பி இல்லையா அது அளவுக்கு மீறி ஆபத்து அளவுக்கு உண்டாது இயல்பைன மான திலச்சனம் உண்டது இதேமோ பிரச்சனை உண்டாயிருக்கணும் தான் ஆசைப்படுத்தோம் அப்படின்னு செப்பினா லியம்மாவோட மனநிலை தானே நின்று ஆசைப்படி தானே பெட்டியதற்கு வேணாம் கதா சீதம்மக்கு ஆபத்து வச்ச சீதம்மக்கு மான் பண்ணை காட்டு செப்பி தானே ஓ இட்டம் உண்டு கம்மட்டு பிரச்சனை இல்லை லங்கேஸ்வரன் நம்பின மாரிசன் தானே அறக்கண்டு தான் மானுக்கு மாதிரி யமன் மனசனு கலைச்சி ஆ மான் போய் ஆசைப்படி ஆ மான் பெட்டியதான் ராமடு போன ஆமான் ராம லட்சுமணான் சத்து பெட்டு சத்து பெட்டுன்னு கிந்த படனு நீ என்னக்கு எதுவும் ஆபத்து வச்சேசி நூ போய் சொல்லிட்டு லட்சுமணன்னே ஆடணும்னு தர விடுவானு ஆனக்கதான் லங்கேஸ்வரன் வச்சு சேர்த்து சரி ஆனக்கதான் துயரம் ஆரம்பம் ஆ மாதிரிக்கா ஒரு சம்பவம் நடிச்சே தான் நினச்சி அழகு உண்டே தானே மனம் புத்தி விலையே நெரிசுக்கோவாரு அழகு உண்டே தானே மனம் லயிச்சாச்சுதான் அது அழகு அளவுக்கு மீறி இயல்புக்கு மீறி ஒரு அழகு உண்டே பெட்டுக்கோன்னு அட ஆபத்து மறைமுகம் உண்டாது தானே தானே மன பிடல் பாக தெரிசுக்கோவாலே தகவல் தானுக்கு அடுத்ததுன்னா பெத்தாளன் குறிஞ்சி விடல் தெரிசுக்கோவாசின ஒரு விஷயம் ஏமிட்டே பெத்தாள் மனக்கு அடிக்கேதான் இச்சேசாருன்ட்டு அந்த கக்கன வாழ்க்கை முடிஞ்சதுண்ணா ஒரு பிட்ட இதை ஒட்டி அடிக்கிட்டு அப்படி ஒரு பட்ஜெட் ஏசு ரேப்பு நல்ல வச்சு அடுத்த நல்ல வந்துச்சு தானுக்கு அடுத்த நல்ல வச்சு ஏனால எந்த முகத்தை வைத்து மனித தீய முடிஞ்சுட்டா அது திட்ட வயசு எனக்கு ஆரம்பிச்சு கொண்டு ஏடான சுலபம் போய் ஏடா ஒரு பத்து பைசா தீய முடிஞ்சது செய்ய முடிஞ்சது முகம் பிட்ட கோசரம் ஆபீஸ்ல போத்தே சாதாரண கண்ணி சம்பளம் அட்டன் அனேது லேது கடுமையான அவமானம் கடுமையான உழைப்பு கண்ணட்டுக்கு திட்டு திரு திட்டு என்ன மனுச்சு தலைச்சுக்கு சட்டனே பிட்ட மூத்தி கட்டிக்கு தெரிசு பிட்ட மன ரூபாய் கட்டாள் சொல்றாரு ஈட கோபப்படுத்துட்டு பிட்ட ரூபாய் கட்டியது சரி போவனேசி அப்பா அவமானம் தாங்கேசி தான் ஆ ரூபாய் கொண்டு வச்சு பிட்ட ஃபீஸ் கட்டுறாது விடல் மரபு விடல் மரபு கொண்டு அப்பனுடைய உழைப்புக்கு மன மரியாதை அதான் உதாரணத்துக்கு ஏன் சொல்லிட்டு அன்னப்பறவை விட்டாக்குதுண்ணா நீலல ஒய்யனு சொண்டா அந்த லட்சணம் உண்டு அசைவே உண்டது உன்னேறி போய்கினே உண்டு அயிதே அழகான போக்குக்கு கிந்த நீலலோக கால் ஏற்பட்டு கொடு அது கண்டிக்கு தெலவுது அஸ்திவாரம் பா அஸ்திவாரம் கட்டணம் பாகுண்டாது கலர் பாகுண்டாது ரூம் நின்றா உண்டாதுன்னு என்ன மன கண்டிக்கு தெரிசு புற அழகு மன கண்டிக்கு தெரிசு அயிதே கட்டடாணி தாங்கி உண்டு அஸ்திவாரம் எட்டு உண்டாதுன்னு மனக்கு தெலவு மேட்ட மன பிடல் அஸ்திவாரானே மனசுல பெட்டுக்கோவச்சு அஸ்திவாரானே மனசுல பெட்டுக்கோவாலா அன்னப்பறவருடைய காலன்னு மனசுல பெட்டுக்கோவாலா தண்ணி மன பிடல் மனி பத்திரம் சேசிக்கிட்டே தான் எதிர்காலம் மனக்கையின் எதிர்காலம் உண்டு மன பிடல் மனவோட ஒரு நட்புறவு உண்டால மனமும் மன பிடல் பத்தி கேர் எடுத்துக்கோவால வாழ்ந்து மணல் ஏடிஎம் மிஷினுக்கு தரக்கூடாது வாழ்ந்து மணல்னு மிஷினுக்கு மாற்று திசை மிஷினுக்கு தரக்கூடாது தான நேற்று வரைக்கும் மனமும் முயற்சி சேசி சங்கம் ஆரம்பிச்சு சேசிக்கிட்டாமோ தீனிக்கு மீரு மஞ்சி விதம் உண்டி அன்னி சேசி கட்டணா சந்தோஷம் சந்தோஷம் நமஸ்காரம் நீ கட் சேசி வச்சுனா அது எண்ணெயில் சேசி அது பாகுண்டே திருப்தி 33 வருஷம் வச்சுருந்தேன் 3 கட் சேசிக்கோச்சுனா